ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தச்சு டெக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு இந்த சீசனில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கை குழந்தைலேருந்து பெரிய குழந்த வரைக்கும் அவங்களுக்குலாம் வந்து இப்போ ஜுரம், வறட்டு இருமல், சளி எல்லாம் வருது. நம்ம இன்றைக்கி என்ன வீட்டிலே இருக்க பொருள் வச்சு வறட்டு இரும்பலுக்கான மருந்தை தயாரிக்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. மருந்து செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா, இஞ்சி ஒரு துண்டு சின்னதாக, அதுக்கப்புறம் தேன். இங்கே பாருங்கள், தேன், பியோர் தேன். இது ரெண்டும் தான் நம்ம இப்போ வறட்டு இரும்பலுக்கான மருந்து தயாரிக்க வேண்டிய பொருட்கள். இப்போ இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இந்த இஞ்சை வந்து இந்த இடிக்கிற கல்லில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா இடித்து சாறு பிழிஞ்சு எடுத்துடலாம் வாங்க. சாறு பிழிஞ்ச பிறகு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போது இஞ்சியை இடித்து நல்லா 1 டீஸ்பூன் அளவு சாறு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே 1 டீஸ்பூன் தேன் கலந்துடலாம். 1 டீஸ்பூன் அளவு தேன் நல்லா இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது நம்ம வறட்டு இரும்பலுக்கான மருந்து தயாரித்தாச்சு. இதை வந்து குழந்தைங்களுக்கு, அதாவது கை குழந்தையாக இருந்தால் ஒரு 1லேருந்து 2 ட்ராப்ஸ் வந்து நீங்கள் அவங்க உள்ள நாக்கில் நீங்கள் தடவி விட்டுடலாம். இதே பெரிய குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் வந்து இந்த மருந்தை கொடுக்கலாம். அவங்களுக்கு உடனே சரியாயிடும். தொண்டைக்கட்டு, சளி, அதுக்கப்புறமா வந்து வறட்டு இரும்பல், அதாவது இரும்பும் போது கணீர் கணீர்னு சவுண்டு வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மருந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு உடனே குணமாயிடும். நம்ம இந்த வீடியோவில் வீட்லேயே வச்சுருக்க பொருள் வச்சு எப்படி வறட்டு இரும்பலுக்கான மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மை சேனல். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் தச்சு டெக். தேங்க்யூ. இந்த சீசனுக்கு குழந்தைங்களுக்கு தண்ணியை நல்லா காய்ச்சி கொடுங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தொண்டைக்கட்டு வரும்போது அவங்களுக்கு இதமாக இருக்கும். சுடு தண்ணியை காய்ச்சி கொடுத்தீங்கன்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மை சேனல். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தச்சு டெக். தேங்க்யூ.